Hello guys, welcome to our channel Tweets on Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல நாம பார்க்க போற வீடியோ நம்ம ஹியூமன் பாடியில நடக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பத்தி. Today we gonna see about hiccups. Hiccups அப்படின்னா விக்கல் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். இது எதனாலலாம் வருது? Causes for hiccups அப்படின்னா sudden shock. நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணும்போது, அதிக எக்ஸைட் ஆகும்போது, ஆல்கஹால் கன்சப்ஷன், ஸ்மோக்கிங் இந்த மாதிரியான ஹேபிட்ஸ் இருக்கவங்களுக்கு நமக்கு ஆக்சிஜன் சப்ளை ஆகக்கூடிய ஏர்வே இல்ல நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு போகக்கூடிய ஃபுட் ட்ராக் இது ரெண்டும் இரிட்டேட் ஆகும்போது டயஃப்ரம் அப்படின்ற ஒரு ஆர்கன் ஜெர்க் ஆக ஆரம்பிக்கும். டயஃப்ரம் அப்படின்றது நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஸ்டமக், அப்டமன் இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிடில் பார்ட் அப்படின்னு சொல்லுவோம். டயஃப்ரம் ஜெர்க் ஆகும்போது நமக்கு ஆக்சிஜன் சப்ளையோட ஸ்பீட் அதிகமா ஆகும். அது அதிகமாகும் போது நம்ம வோக்கல் கார்டை டிஸ்டர்ப் பண்ணும். வோக்கல் கார்டு டிஸ்டர்ப் ஆகி நம்மள அறியாம இன்வாலண்டரி மசில்ஸோட ஆக்ஷன்ஸ் மூலியமா ஒரு வாய்ஸ் வெளியே வரும். அதுதான் ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஹியூமன்ஸுக்கு மட்டும் இல்லாம வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய எல்லா மேமல்ஸுக்குமே காமனான ஒரு விஷயம் தான் ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஈவன் கருவுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு கூட ஹிக்கப்ஸ் காமனான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாங் லாஸ்டிங் ஹிக்கப்ஸ், அதாவது கண்டினியூஸா ஹிக்கப்ஸ் இருக்கு, தொடர்ச்சியா இருக்கு, நிக்காம விக்கல் வருது அப்படின்னா இட்ஸ் a sign of serious disease. நமக்கு ஏதோ ஒரு டிசீஸ் இருக்கிறதுக்கான சிம்டம்ஸ் கூட இருக்கலாம் அப்படின்னு ரிசர்ச் சொல்லியிருக்கு. ஹிக்கப்ஸ் வரும்போது எப்படிலாம் நம்ம ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னா, நார்மல் ஹிக்கப்ஸா இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் திங் நம்மளோட பிரீத்தை ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு ஹோல்ட் பண்றது மூலமா நம்மளால ஹிக்கப்ஸ் ஸ்டாப் பண்ண முடியும். ட்ரிங்கிங் அ கிளாஸ் ஆஃப் வாட்டர், இது நார்மலா நம்ம லைஃப்ல நம்ம எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம். கிளாஸ் ஆஃப் வாட்டரை நார்மலா ட்ரிங்க் பண்ற சைட்ல இருந்து இல்லாம நம்ம டவுன் வேர்ட்ஸ்லயும் கிளாஸ் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா வச்சும் ட்ரிங்க் பண்றது மூலமா ஸ்டாப் பண்ண முடியும். நெக்ஸ்ட் திங், பேப்பர் பேக்ல நம்ம ப்ரீத் பண்றது மூலமா பேப்பர் பேக்ல இருக்கக்கூடிய கால்சியம் அயன்ஸ் நம்ம ஆக்சிஜன் கூட மிக்ஸ் ஆகுறது மூலமா இட் கேன் ஸ்டாப் ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு திங் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்பூன் ஆஃப் சுகரை நம்ம ஸ்வாலோ பண்றது மூலமா ஹிக்கப்ஸ் ஸ்டாப் பண்ண முடியும். ஹிக்கப்ஸ்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, சார்லஸ் ஆஸ்போர்ன் அப்படின்ற பர்சன் கிட்டத்தட்ட 68 இயர்ஸா ஹிக்கப்ஸ் கூடவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். 40 times per minute, ஒரு நிமிஷத்துக்கு 40 தடவை ஹிக்கப்ஸ் வருமா. அவர் இறந்து போறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஹிக்கப்ஸ் ஸ்டாப் பண்ண முடிஞ்சது. 1922ல இருந்து 1990 வரை ஹிக்கப்ஸ் கூடவே வாழ்ந்திருக்காரு சார்லஸ் ஆஸ்பர்ன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஹிக்கப்ஸ் பத்தி நிறைய ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி எல்லா நோட்டிபிகேஷனும் அப் டு டேட் தெரிஞ்சுக்கோங்க. Thanks for watching.